இது எதுக்கு எடுத்ததுன்னா 2 பக்கம் அந்த பிளாஸ்டிக் டம்ளர் இருக்குது இல்லையா, பிளாஸ்டிக் இது நம்மளுடைய என்வரன்மெண்ட் வந்து டோட்டலாக மாற்றுது. நீ எங்கே நீங்கள் வெஸ்டர்ன் காட்ஸில் டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனாலுமே சரக்கு பாட்டில் உள்ளே இருக்குது. எந்த இடத்துலையும் கிடையாது. நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து சரக்கு பாட்டில் இருக்குது. அது வந்து அனிமல்ஸ் எதாவது மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது அது காலில் ஊற்றுதுன்னா இல்லை வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? இங்கே இந்த மாதிரியான பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து எங்கேயுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது இது வந்து நம்ம மாற்றாமல் இல்லை பேன் பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் இங்கே நம்மகிட்ட இன்னொரு கெட்ட பழக்கம் என்னென்னா உயிரினங்களுக்கு வந்து உணவு கொடுக்குறது. கிளிகளுக்கு வந்து 1000-2000 கிளிகளுக்கு உணவு கொடுக்குறது சென்னையில் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அது வந்து என்கிட்ட கேட்கும்போது நம்ம எதுக்கு அது கொடுக்கணுன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா. தண்ணியை உணவு அது வைக்க வேண்டிய தேவை என்னது? அது இயல்பாக போய் தேட போகுது. அதுக்கான வாழக்கூடிய சூழலை உருவாக்கி தர வேண்டியதான் நம்ம கடமை. அதை அழிச்சக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஆனால் அதை பற்றி நம்ம பேசலை. கோடைக்காலம் தொடங்கணும் தண்ணி வெயின்றான். மீடியாவில் சொன்னால் கோடைக்காலம் வந்து சிட்டுக்குருவிக்கும் மற்ற உயிரும் தண்ணி வெய் உணவு வெயின்றான். அப்போ அது வாழக்கூடிய சூழலை நம்ம கெடுத்துட்டோம். சென்னைக்குள்ளேயே சென்னை சுற்றி இருக்கிற இடத்துல 457 நீர்நிலைகள் இருந்ததாக டாக்குமெண்ட் 1990 1900 சொன்ன ஒரு டாக்குமெண்ட்டு நம்ம கையில் இருக்குது. இன்றைக்கி எத்தனை குளம் நீர்நிலை இருக்குது சென்னைக்குள்ளே? மற்ற எதுவும் வியாசபாடில் ஒரு குளம் பெரிய குளம் இருந்ததுன்றாங்க. இன்றைக்கி குளமே அங்கே காணும். வியாசபாடில் அந்த மாதிரி இடம் ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. அப்போது நம்ம இருக்கக்கூடிய நீர்நிலைகளோ இயற்கை வளங்களை அழிச்சிட்டு இது உயிரினங்களுக்கு வந்து உணவு வைக்கிறதோ தண்ணி வைக்கிறதோ எந்த வகையில் நியாயமே கிடையாது. நீங்கள் அதை வந்து ஒரு டொமஸ்டிகேட்டாக மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அது இயல்பில் விட்டாலுமே அது மாட்டும் தேடிக்கும். இல்லை நீங்கள் வேறு பயன்பாட்டுக்கு மாற்றுறது இல்லை வந்து கழிவுகளை கொட்டி வீணாக்கிறது இதெல்லாமே சிக்கல் தான். என்னென்னா அந்த கீச்சான் மற்ற பறவைகளுக்கு வந்து அதனுடைய கழிவு வந்து வேஸ்ட்டு வந்து ஒரு பை மாதிரி வரும். நல்லா வெள்ளை கலர் பை மாதிரி வரும். அதை வந்து தாய் பறவை வந்து எடுத்து தூரத்தில் கொண்டு போய் போடும், இல்லை உணவாக மாற்றிக்கும். அதுக்கான காரணம் என்னென்னா எதிரிகிட்ட வந்து தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்கான ஒரு ப்ரொடக்ஷன். இது வந்து நான் கூந்தங்குளத்தில் பண்ணது. ஒரு 15 ஆண்டுக்கு முன்னாடி கூந்தங்குளத்தில் இருக்குது கூந்தங்குளம். இப்போ இந்த ஆப்டேஷன் இந்த மாதிரியான டாக்குமெண்ட்லாம் போய்ட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். இதை தான் பொதுமக்கள்கிட்டையோ இல்லை குழந்தைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இதை தாண்டி வேறு எதுவும் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துருக்கேன். நான் ஒரு இடத்துல நிற்கிறோம், ஜிப்ஸில் நிற்கிறோம். எங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு சின்ன குன்றுக்கு அந்த பக்கம் டைகர் வந்து ஏதோ அட்டாக் பண்ணி அது மீட்டு வச்சுக்குது. அது ஸ்மெல் வந்து காற்றடிக்கும்போது பக்கா வருது. அதனால் நாங்கள் சரி அந்த இடத்துல நின்றுட்டோம். எங்கள் பக்கம் வந்து சாம்பார் டியர் வந்தது. அந்த சாம்பார் டியர் வந்து காலை தடத்தடன்னு முன்னாடி அடியுது. நீங்கள் அலாம் கால்றது அதான். நீங்கள் காடை பற்றி புரிஞ்சுக்கணும், காடை பற்றி தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து நேரடியாக போகிறது அனுபவம், ரெண்டாவது வாசிப்பு. அடிச்சுட்டு அது ரிட்டன் பேக் ஓடுது. குரங்கு மேலே டிஸ்டர்ப் ஆகி போகுது. மயில் வந்து ஒரு பாண்டு இருக்குது முன்னாடி தண்ணி குடிக்க வருது, அது டிஸ்டர்ப் ஆகி பறந்து போகுது. கிளி வருது பறந்து போகுது. எதுவுமே வந்து நார்மலாக இல்லை. ஒரு ½ அன் ஹவர் கழிச்சு அதனுடைய குட்டி வருது. குட்டி முதல்ல வருது, ரெண்டாவது குட்டி ஒன்று வருது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய தாய் வருது. அதனுடைய ஆப்போசிட் வந்து அதனுடைய ஃபாதர் இருக்குது. அதனுடைய ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குது? நாங்கள் நிற்கிற இடத்துக்கும் அவர் உட்காந்துருக்கார் இல்லையா, அந்த இடம் தான் டிஸ்டன்ஸு, அவ்வளோ பக்கம். இதில் ஏன் திரும்ப அது சிக்கலாகுதுன்னா ஈக்கோ டூரிசம் நம்ம ஒன்று சொல்கிறோம் இல்லையா. நீங்கள் நார்த் இந்தியாலாம் ஈக்கோ டூரிசம்ன்றது வந்து ரொம்ப மோசம். புலி தான் நம்மளை பார்த்து பயப்படுது. ஏன்னா அந்த புலியை பார்த்தோன்னே ஒரு விசில் பண்ணுறாங்க. ஒரு விசில் பண்ணோன்னே இந்த பக்கம் ஒரு 25 வண்டி, இந்த பக்கம் ஒரு 25 வண்டி. நீங்கள் புலி அது வந்து நம்மளை பார்த்து போயிடுவோமா, அதுதான் பரிதாபமாக போகுது. எனக்கு ஃபஸ்ட்டு அனுபவம் தான் கடைசி அனுபவம். இனிமேல் நார்த் இந்தியா போகவே கூட முடிவு பண்ணிட்டேன். போனால் டூரிஸ்ட்டாக போகக்கூடாது, சும்மா ஒன்றா போயிட்டு வரலாம். ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு மோசமாக நீங்கள் புளியை பார்க்கணுன்ற ஆசைலாம் அப்படியே ஒன்றும் புளியை பார்த்து அது வாழிடத்தில் அது இயல்பாக இருக்கிறத போய் நீ யோசிச்சு பாரு. இந்த பக்கம் ஒரு 25 வண்டி, இந்த பக்கம் ஒரு 25, எல்லாம் கேமரா 600 போட்டு வச்சுருந்தானே அந்த புலி என்ன தான் பண்ணும்? அது ரொம்ப ரொம்ப மோசம். இன்னொரு அனுபவம் பார்த்திங்கன்னா ஒரு லெப்பர்டு. இந்த அனுபவம் வந்து எனக்கு ஈக்கோ டூரிசம்லாம் கிடையாது. நான் வெஸ்டர்ன் காட்ஸில் நான் ஒரு மலை உச்சியில் நிற்கிறேன். மலை உச்சியில் அடுத்த மலை உச்சியில் வந்து சாம்பார் டியர் ஒரு 7-8 வந்து அலாம் கால் கொடுத்து வேகமாக ஓடுது. என்னடா இவ்வளோ வேகமாக நீங்கள் சொன்னதான் காலில் அலாம் கால் கொடுத்த உடனே பிரிடேட்டர் கண்டிப்பாக இருக்கும். இல்லாமலாம் இருக்கா போகிறதுன்ட்டு பைனாக்குள்ளே பார்க்குறோம். ஒரு 500 லென்ஸ் கையில் இருந்து அதுலேயும் பார்க்குறோம், ஒன்றுமே காணும். ஒரு ½ அன் ஹவர் சரி வெயிட் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கு கொஞ்ச நேரம் பொறுத்து என்னென்னா ஒரு புதர்லேருந்து லெப்பர்டு ஒன்று வெளியே வருது.
லெப்பர்டு ஒன்று வெளியே வருது. அப்போது சாம்பார் டேவோட அலாம் காலத்துலேருந்து எந்த அளவு வேல்யூ வருது இல்லையா, வெளியே வந்து சேஸ் பண்ணுது, சாம்பார் டே ஓடுது. இந்த டாக்குமெண்ட் பண்ண முடிஞ்சுது. இப்போ இந்த அனுபவம்லாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது தான் கிடைக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணாமல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. 2000 வந்து ஒரு 5 பேர் பைக் எடுத்து கிளம்பிடுவோம். டிஃபன்லாம் இருப்போம். காலைல விடிகாலைல 4:30 மணிக்கு கிளம்புவோம். ஃபுல்லாக போயிட்டு அங்கே வந்து தோட்டம் இயற்கை வளங்கள், மீன், அது விவசாய நிலங்கள் இருக்கும். முழுக்க ட்ராவல் பண்ணிட்டு 2 நாள் முழுக்க இருந்துட்டு தான் வருவோம். 2003-4 அப்புறமா அட்டை கம்பெனி வர ஆரம்பிச்சிது. நம்மளுடைய வளர்ச்சின்றது அட்டை கம்பெனி வந்தது. 2வது வந்து விவசாய நிலங்கள் வந்து ஃப்ளாட்டாக மாறுது, ரியல் எஸ்டேட்டாக மாறுது. இது எல்லாம் மாறும்போது அங்கே இருக்கக்கூடிய இயற்கைகளும் படுபடியாக குறையுது. விவசாய நிலத்தில் வேலை செஞ்ச ஆட்கள்லாம் அட்டை கம்பெனி கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே ரியல் எஸ்டேட் தான், எல்லாமே ஃப்ளாட்டாக மாறிடுச்சு. இப்போ இந்த 15 ஆண்டுகள் என்னாச்சு, எல்லாம் காலி. அப்போது நம்ம நம்மளுடைய சமகாலத்திலே எல்லா பிரச்சனையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையும் கடந்து தான் வரோம். இதில் வந்து எண்ணூரில் எடுத்தது, எண்ணூர் போகிற வழி இது இல்லையா, அன்னை சிவகாமி நகர்னு ஒரு ஏரியா இருக்கும். ட்ராக்கை ஒட்டி அது பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்தில் ரெகுலராக நம்ம சைட் பண்ணலாம். அந்த குளத்தில் நான் 1999 எடுக்கும்போதெல்லாம் அந்த ஃபோட்டோ எடுக்கிற 3 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 150 பேருக்கு நான் பதில் சொல்லணும். இன்னத்துக்கு நீ வந்து ஃபோட்டோ எடுக்கிற, இதை எடுத்து நீ என்ன பண்ண போகிற, போலீஸ்காரன் வருவான் ஜீப்பில், இதை எடுத்து நீ என்ன சார் பண்ண போகிறீங்க, எல்லா ஐட்டையும் பதில் சொல்லி இந்த சண்டை போட்டு தான் இதை எடுக்கணும். யாருக்குமே அதை எடுத்து இப்போ இது எல்லாம் இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொக்கை எடுத்து என்ன பண்ண போகிறோம், இந்த குருவி எடுத்து என்ன பண்ண போகிறோம் கேட்கலாம். இதனுடைய அந்த விங்ஸு பேட்டர்னில் கலர் வருது இல்லையா, அந்த கலருக்கான காரணம் தெரியும் இல்லையா. ஆமாம், அது வந்து பழக்காடு அந்த மாதிரியான ஒரு மார்ஷனில் அந்த நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது. நீங்கள் அந்த லேண்ட்ஸ்கேப் பாழாச்சு, இல்லை அந்த லேண்ட்ஸ்கேப் இல்லாமல் போச்சுன்னா இன் ஃப்யூச்சரில் ஃப்ளமிங்கோ தன்னுடைய நிறத்தை இழக்கும்.